ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், தெலங்கானா உள்ளிட்ட 5 மாநில சட்டப்பேரவை தேர்தல் தேதி இன்று நண்பகல் அறிவிக்கப்படுகிறது. நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னோட்டமாக இந்த 5 மாநில தேர்தல் முடிவுகள் அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், சத்தீஸ்கர், தெலங்கானா மற்றும் மிசோரம் ஆகிய 5 மாநில சட்டப்பேரவைகளின் பதவிக்காலம் இந்த ஆண்டு டிசம்பர் மற்றும் அடுத்த ஆண்டு ஜனவரியுடன் முடிவடைய உள்ளது. எனவே இந்த மாநிலங்களில் வரும் ஜனவரி மாதத்திற்குள் தேர்தலை நடத்தியாக வேண்டும். இந்த 5 மாநிலங்களுக்கும் ஒரே நேரத்தில் சட்டப்பேரவை தேர்தலை நடத்த தேர்தல் ஆணையம் முடிவு செய்துள்ளது. ஏற்கனவே இந்த மாநிலங்களில் தலைமை தேர்தல் ஆணையர் உள்ளிட்ட அதிகாரிகள் நேரில் சென்று தேர்தல் முன்னேற்பாடுகளை ஆய்வு செய்துள்ளனர். 5 மாநில தேர்தல் குறித்து டெல்லியிலும் விரிவான ஆலோசனை நடத்தப்பட்டது. இந்நிலையில் மத்திய பிரதேசம் உள்ளிட்ட 5 மாநிலங்களின் சட்டப்பேரவை தேர்தல் அட்டவணை இன்று நண்பகலில் வெளியிடப்படும் என்று தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. தலைமை தேர்தல் ஆணையம் ராஜீவ் குமார் 5 மாநில தேர்தல் தேதிகளை அறிவிக்க உள்ளார். தேர்தல் நடைபெறவுள்ள ராஜஸ்தான் மற்றும் சத்தீஸ்கரில் காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் உள்ளது. மத்திய பிரதேசம் பிஜேபி வசம் உள்ளது. தெலங்கானாவில் பிஆர்எஸ் கட்சியும், மிசோரமில் மிசோம் தேசிய முன்னணியும் ஆட்சி நடத்துகிறது. நாடாளுமன்ற தேர்தல் அடுத்த ஆண்டு ஏப்ரல், மே மாதங்களில் நடைபெறவுள்ள சூழலில் 5 மாநில சட்டசபை தேர்தல் முடிவுகள் நாடாளுமன்ற தேர்தலுக்கான முன்னோட்டமாக அமையும் என்பதால் 5 மாநில தேர்தல் முடிவுகள் மிகுந்த எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. உங்கள் ராஜ் நியூஸ் தொலைக்காட்சியில் கஷ்டப்பட்டு இந்த கொரோனா காலத்துல ஒர்க் பண்ணிட்டு இருந்தோம். அரசு எங்களுடைய அந்த சேவை எதுவுமே புரிஞ்சுக்காம ஒரேடியா வெளியே எடுத்து எங்களை அனுப்பிச்சிட்டாங்க. அரசு மதுபான கடையை அகற்றுமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். அதனால பொதுமக்களும் பள்ளி குழந்தைகளும் சேர்ந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்கோம். மழை கண்டு பெஞ்சா நாங்கள் தொழிலே பண்ண முடியல. இந்த தண்ணி இல்லாமல் இருந்தால் தான் எங்கள் விவசாய கொண்டுகார பொருளை எங்களால் நல்லபடியாக விற்று தர முடியும். அப்ரண்டிஸுக்குன்னு ஒதுக்கின கோட்டா அப்ரண்டிஸுக்கு கொடுங்க, அதுதான் எங்களோட கோரிக்கை. ஒரு செல்போன் கோபுரம் அமைக்கணும்னா அந்த சுற்றுவட்ட பாதையில் இருக்கிற அத்தனை குடும்பத்துக்கிட்டயா கன்சல் லெட்டர்னு ஒன்று வாங்கணும். திங்கள் முதல் வெள்ளி வரை தினந்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.